ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு பாரதிஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் பிரியாணி. இன்றைக்கி நான் 1 கிலோ சிக்கன், 1 கிலோ ரைஸ், அதாவது பாஸ்மதி ரைஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். 1 கிலோ ரைஸ்க்கு 1 கிலோ சிக்கன் போட்டால் தான் நல்லாயிருக்கும். பாஸ்மதி ரைஸை 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்காதீங்க. ஊற வைக்கக்குள்ளேயே நல்லா அலசிடுங்க. அலசி ஊற வச்சுக்கோங்க. சிக்கன் எடுத்துருக்கிறேன், நல்லா மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கிறேன். 100 கிராம் தயிர் ஊற்றுறேன். அரை கை புதினா கொத்தமல்லி போடுங்க. ஒரு லெமனை ஜூஸ் எடுத்து வச்சுருக்கிறேன், இதில் ஊற்றுறேன். ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, சிக்கனுக்கு தேவையான உப்பு எல்லாம் போடுங்க. போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஏன் நம்ம மிக்ஸ் பண்ணி இப்படி வைக்கிறோன்னா, சிக்கனில் நல்லா காரம் உப்பெல்லாம் நல்லா பிடிச்சிருக்கும். அதனால தான் ஃபஸ்ட்லேயே நம்ம போட்டு 2 மணி நேரம் ரெஃப்ரிஜரேட் பண்ணி வைக்கணும். 2 ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுறேன். ஃபஸ்ட்டே போட மறந்துட்டு, அதனால இப்போ நான் போடுறேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஊற வைக்கிறதுனால சிக்கன் நல்லா ஜூஸியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்பவும் டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது பார்த்தீங்களா. ஒரு மிக்ஸி ஜார் எடுங்க. இப்போ நம்ம ஒரு மசாலா பவுடர் அரைக்கிறோம். 1 ஸ்பூன் சோம்பு, 2 பே லீஃப், 4 மீடியம் சைஸ் பட்டை, 6 கிராம்பு, 2 ஜாவித்ரி, 6 ஏலக்காய், 1 மராட்டி முக்கு, 2 அன்னாசிப்பூ எல்லாம் ஒன்றா கலந்து பவுடரை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை பாருங்கள், பவுடர் ஆகிடுச்சு. இப்போ இதில் நம்ம வெங்காயம் சேர்க்க போகிறோம். சின்ன வெங்காயம் 20 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. மறுபடியும் அரை கை புதினா, அரை கை கொத்தமல்லி போட்டுக்கோங்க. இந்த பேஸ்ட் வந்து ரொம்ப பிரியாணிக்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 2 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. போட்டு நல்ல ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரத்தை வைங்க. பாத்திரம் ஹீட் ஆனதையும் 150 கிராம் ஆயில் ஊற்றுங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். 2 ஸ்பூன் நெய் ஊற்றுங்க. உங்களுக்கு தேவைன்னா இன்னும் கூட நீங்கள் நெய் சேர்த்துக்கலாம். ஆயிலெலாம் உங்களுடைய விருப்பம். நெய் ஆயிலெலாம் உங்களுடைய விருப்பம். பவுடர் போட்டுக்கோங்க. நல்லா நெய் ஆயில் ஹீட் ஆகுது. 4 ஏலக்காய், 2 துண்டு பட்டை போடுங்க. 2 பே லீஃப் போடுங்க. இதில் வேணால் 4 கிராம்பு கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அன்னாசிப்பூ போடுங்க. போட்டு நல்லா பொரிய விடுங்க. 5 பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக நறுக்கி இருக்குது, அதையும் போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். வெங்காயம் வந்து நல்லா ஃப்ரையாக இருக்கணும். ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌனாக இருக்கணும். கண்ணாடி பதமெல்லாம் பண்ணாதீங்க. அப்படி இருந்ததுனாக்கா பிரியாணி இனிச்சிரும். நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நம்ம பிரியாணியில் போடுற இந்த இலை வந்து வாசனைக்கு மட்டும் இல்லைங்க, நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குதுங்க, நிறைய சத்துக்கள் இருக்குது. 2 பச்சை மிளகாய் போடுங்க. போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்கள். நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விடுங்க. பிரியாணி இலையோட டீ தூள் சேர்த்து கொதிக்க வச்சு குடித்தோம்னா மலச்சிக்கல் குறையுதுங்க. நம்ம முன்னே அரைச்சி வச்ச அந்த மசாலா பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், மசாலா பவுடரெல்லாம் போட்டோம் இல்லைங்க, அது இதில் நான் ஆட் பண்ணுறேன். போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிகிட்ருக்குறேன். நான் நிறைய சத்துக்கள் இருக்குதுன்னு சொன்னேன் இல்லைங்க, அது என்னென்னு பார்க்கலாம். ஆன்டி ஆக்சிடெண்ட், கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், செலினியம், இரும்புச்சத்து போன்ற சத்துக்கள் இருக்குது. இதெல்லாம் உங்களுக்கு நம்ப முடியலல்ல, இது உண்மைங்க. பிரியாணி இலையில் தயாரிக்கிற எண்ணெயை நம்ம தேய்ச்சிட்டு வந்தால் மூட்டு வலி குறையுதுங்க, கை கால் வலியும் குறையுதுங்க. பிரியாணி இலையை கொதிக்க வச்சு அந்த நீரை குடிச்சிட்டு வந்தீங்கன்னா பக்கவாதம், மாரடைப்புலாம் தடுக்கப்படுது. சர்க்கரை நோயாளிகளும் இதை பருகிட்டு வரலாம். சிறுநீர் கற்கள் இல்லாமல் போகுதுங்க. ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் போடுங்க. போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி விடுங்க. இஞ்சி பூண்டு நல்லா வதங்கணுங்க, பச்சை வாடை இருக்கக்கூடாது. நீங்கள் 1 கிலோ அரிசி சிக்கனுக்கு 1 கிலோ சிக்கன், 1 கிலோ அரிசிக்கு 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டு போடணுங்க. ஆனால் மட்டனுக்கு அப்படி போட தேவையில்லைங்க. நல்லா வதக்கி விடுங்க, பச்சை வாடை போகணும். வெங்காயம், அந்த மசாலா சாமான்கள், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதக்குங்க. நல்லா ஆயில் ஊஸ் அவுட் ஆகணும், அதாவது பிரிஞ்சு வெளியில் வர அளவுக்கு நல்லா வதக்குங்க. 4 வெட்டி வச்ச தக்காளியை போடுங்க. போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணுங்க. தக்காளி நல்லா கரைஞ்சி வரணுங்க. தக்காளி கரையிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா டக்குன்னு வெந்துருங்க, வெந்து கரைஞ்சி வந்துடுங்க. பிரியாணி இலையை சாப்பிட்டு வரதில் என்சைம் என்ற ஒரு புரதம் சுரக்குதுங்க. அது செரிமானத்துக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க. இப்போ தக்காளிக்கு தேவையான உப்பு போடுறேங்க. போட்டு நல்லா வதக்குறேங்க. ஏற்கனவே நம்ம சிக்கனில் தனியாக உப்பு போட்டிருக்கிறோம், பிரியாணிக்கு தனியாக உப்பு போடுறோம். உப்புலாம் பார்த்து போட்டுக்கோங்க. காரமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போடுறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நம்ம அரைக்கிறதுக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், இங்கே வதக்கிறதுக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கிறோம், பார்த்து போடுங்க. சிக்கனுக்கு எப்பயும் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், நிறையா காரம் இழுக்கும். இப்போ ஊற வச்ச சிக்கன் எடுத்து இதில் போடுறேங்க. நல்லா ஊறிடுச்சு. சிக்கன் ரொம்ப நேரம் குக் ஆகணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஒரு 10 நிமிஷம் வெந்தாவே நல்லா பஞ்சு மாதிரி வெந்துடும். கறி நல்லா சாஃப்டாக இருக்கும். நம்ம ஏற்கனவே ஊற வச்சதுனால ரொம்ப நேரம் நீங்கள் வேக வைக்க தேவையில்லை. அதே போல் அரிசி, பாஸ்மதி அரிசி ரொம்ப நேரம் நீங்கள் ஊற வைக்க வேணாம். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா போதும். ஃபஸ்ட்டே அதை நல்லா அலசிக்கோங்க. அலசிட்டு அதுக்கப்புறமேட்டு ஊற வைங்க. ஊற வச்சுட்டு கழுவாதீங்க, எல்லாம் ரைஸ்லாம் உடஞ்சி போயிடும். நல்லா கறி மிக்ஸ் ஆகிட்டு இருக்குது மசாலாவோட. இப்போ எண்ணெய் பிரிஞ்சு வரணுங்க. இப்போ தயிரை ஊற்றுங்க. நம்ம சிக்கனுக்கு தனியாக ஊற்றிருக்கிறோம், இப்போ மசாலாவுக்கு தனியாக நம்ம ஊற்றுறோம். நம்ம ஊற வச்ச சிக்கனுக்கு தனியாக தயிர் ஊற்றிருக்கிறேங்க. மொத்தம் 200 கிராம் தயிர் தேவைப்படுதுங்க. பிரியாணிக்கு 100 கிராம், சிக்கனுக்கு 100 கிராம். பாருங்கள், ஆயில் ஊஸ் அவுட் ஆகி வருது. இப்போ சிக்கன் வேகிறதுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த டம்ளரை நான் 3 டம்ளர் அரிசி எடுத்தேங்க, அதுக்கு நான் 4 டம்ளர் தண்ணி ஊற்றுறேங்க. 1 டம்ளர் தண்ணி இப்போ ஊற்றி நான் சிக்கனை வேக வைக்க போகிறேன். சிக்கன் வேகட்டும், மூடி போட்டுருங்க. பாசுமதி அரிசி 1க்கு 1.5 போதும் தண்ணி. இங்கே சரிசமாக ஊற்றாதீங்க, 1க்கு 2ன்னு ஊற்றாதீங்க, அரிசி குழஞ்சி போயிடும். குக்கரில் வைக்கிறதுனா 1க்கு 1 தண்ணி வைங்க போதும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் குறைவாக வேணால் 1க்கு 1.25 வச்சுக்கோங்க.
தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குதுங்க. கறி வெந்திருக்கும். நல்லா கலந்து விடுங்க. கறி நல்லா வெந்துட்டுருக்குது. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருக்குது. இந்த டைமில் ஊற வச்சு வடித்து வச்ச பாஸ்மதி ரைஸ் இதில் போடுறேன். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லா பக்கமும் நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டு ஒரு மூடி போட்டு வேக வைங்க. அரிசி நல்லா தண்ணியும் நல்லா கொதிக்குதுங்க. மறுபடியும் கிளறி விடுங்க. ஒரு சின்ன டிப்ஸுங்க, பிரியாணிக்கு நம்ம அடிக்கடி கிளறி விடக்கூடாது. அப்படி நீங்கள் கிளறிக்கிட்டே இருந்தீங்கன்னா சாப்பாடு உடஞ்சிரும். அப்போ நம்ம சாப்பிட்றதுக்கோ பார்க்குறதுக்கும் நல்லாவே இருக்காது. ஒரு 3 முறை நீங்கள் கிளறி விட்டிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் கரண்டியை பின்னாடி திருப்பி கிளறி விடுங்க. நாங்கள் கம்மியாக இருக்கிறதுனால டைரெக்டாக அப்படியே கிளறிக்கிட்டோம். கொஞ்சம் அரிசி சேர்ந்துருக்கிற மாதிரினா நீங்கள் பின்னாடி கரண்டி பக்கம் பேக் சைடில் கிளறுங்க. தண்ணி ஊற்றினதுக்கப்புறம் 4 பக்கமும் சொல்லட்டி ஒவ்வொரு ஓரமாக சொல்லட்டி கிளறுங்க. ஒன்றா சேர்த்து கிளறிடாதீங்க. அப்படியே மூடி வைங்க. தண்ணிலாம் குறைஞ்சிருச்சு. அப்படியே லைட்டாக கிளறி விடுங்க. கிட்டத்தட்ட அரிசி நல்லா வெந்துக்குச்சு. இப்போது நம்ம தம் போட போகிறோம். அரிசி இப்போ 3/4 பதத்துக்கு இருக்குதுங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி தோசைக்கல்லை வைங்க. சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. பாத்திரத்தை எடுத்து தோசைக்கல் மேலே வைங்க. வச்சு மூடி போடுங்க. மூடி போட்டு வெயிட் வைங்க. அப்படியே ஒரு 15 நிமிஷம் விட்டுருங்க. 15 மினிட்ஸ்க்கு அப்புறம் வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. 15 நிமிஷம் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணால் போதும். அது வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயாச்சுங்க. பிரியாணி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆஹா, நல்லா பூ மாதிரி இருக்குதுங்க. பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குதுங்க. பாருங்கள், ஒரு சோறோட ஒரு சோறு ஒட்டலை. நல்லா அரிசி நீளமாக இருக்குதுங்க. அப்படியே பார்க்கக்குள்ளேயே அள்ளி சாப்பிட்ணும் போல் இருக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி முதல்ல பெர்ஷியா நாட்டில் தான் கண்டுபிடிச்சாங்களாம். அங்கே இருக்கிற போர் வீரர்களுக்காக அவங்க ஊருக்கு போகக்குள்ள வெளியில் தங்கிறதுக்காக கண்டுபிடிச்ச உணவுங்க அது. அவங்களுக்கு திடகாத்திரமாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.